हेलो यू ट्राई बस सो परपरपा ओडिटे स्ट्रीट रोम परपरपा वेगम एलो यद नोकीे सो कुछ नेर मट ब्रेक उम्मीद ब्रेक कुछ नर ब्रेक ये वीडियो पांग वीडियो और कंटेंटो वह फुट रिव्यूडा पिनाडे बेक्रउंड पाको नया शाप्स यस नम्बर एंर पाती वूर और शापिंग स्ट्रीट स्ट्रीट वो यारमें स्टॉप नेम पाती राजा थिएटर अन्ना कला अरंगम और वर्ल्ड रोम रोम पलमान और थिएटर अन्ना कला अरंगम अब थिएटर पक स्ट्रीट और वूर और शापिंग पड़ोना सीरी और पार्क वर्ण सीरी वूर फोर्टा सीरी एना सीरी स्ट्रीट क्रास् पड़ी दाँ ऐसा इंतजार राजा थिएटर सिक्नल सिक्नल एलो नावा सो इं शाप्स एपोन पातीवनिंग टाइम मटम ईवनिंग फाइव ओ क्लॉक मेल वा फुट शाप्स मतबाई ड्रेस शाप्स मॉर्निंगे चिना कुे वे आर मुदल अरुद ड्रेससो क्लस फुटसो इं फेमस वूर स्ट्रीट फुट मत ऊर विलूर को और तनि यूनिकेमे वीरम कोपम एलिए सर सो वूर और तनि अडया पाती फुट मुट सेमिया सो मत ऊर वह पाको नहीं इंतना सेमियाव इत वो पाती स्माल स्केल और लेवल बिजनसावेटी सेमिया इडियापते पर प्लस इोड़ नश्यम पाको ईसिया डजस्ट इटली रोम वो पाती डजन प्राब्लम अदकूड़ो स्पेल मेक पड़े ग्रेवि प्लस वो फिश और एग्गा प्लस वो पाती ब्लडलाोटो ब्लड रतवा सो अंदमि एक्स्ट्रा इनक्रीडियंटोड़ स्पेशल मेक मसाल मिक्स पड़ी कुछ स्पैसिया हाटा को वे लेवल फील सो इन फापा परिये शापे और हाईफा सापा फुटा इंकूँ अंक फुट वे लेवल वन वीडियो वह पाती वूर तवरूर्वे वरुद और न्यू और डिफ्रंट और फुट ट्रे पड़नों अब कंपा वरल इंतना सो स्ट्रीट के आपोसिट सैडीना ना ड्रेस शाप्स चप्पल शूस अदान शाप्स प्लस वह पाती पाको ना ड्रेस प्लस इंतजे स्ट्रेटा पोनिंग वूर फोर्टर सो इतमी नया प्लेस सो और नईट डिन्नर मटा ईवनिंग स्नासा सापा प्लस पानीपूरी स्ट्रीट वह पातीलें नहीं वांग फुट वो नया रिव्यू पड़ा एलिए वह पाती कड़ रिव्यू पड़ा नम्बर इंक अतने कड़े टेस्ट एपड़ी वो कड़े वो डिश् नम्बर ट्रे पड़ा प्लस कामन इं कमिया फिश सेमिया प्लस वह पाती फिश फ्राई कल की आम्लेट्स हाफ बॉल्स फाइव ओ क्लॉक लेवन ओ क्लॉक वाले शाप्स मस्ट ट्रे पड़ी इटों वह मुझे अद्कुना नम्बर चेनल सब्सक्रेबाव सब्सक्रेबूंग वीडियो को मना ना एफर्ट पड़ रोम फ्रेंड्स कट शेर पड़ूंगा व्लॉग्स अत रेगुल पड़े सो उ सपोर्ट युमें वीडियो वो वह रिव्यूक एपड़ी टेस्ट पड़ेद मटे सो इतर चिना और डाकमेंटरिया नम्बर एल ऐलो फुट्स अवलो शाप्स सो इतमें और स्ट्रीट फुट नम्बर नु सड़े और हेल्तिया फुटसा प्लेस वह पातीजी इलामें नीपी अभी कड़िया ना रेगुला इं सड़ ट्रे पड़े ना रेगुला वो इं सड़े रोम हेल्तिया ईसिया डजस्ट आटसा नल्को सो नहीं वांग कंपा ट्रे पड़ा वांग पाक बाहर नम्ब इंक्रा शापे वो रिव्यू पड़पर फर्स्ट इंटर शाप अत सेकंड शापर पाती तर्ड नम्ब अन्ना शाप अना आलेंगे वह पाती इतना शाप ओपन पड़ा सो एलिए रोम बिस्सा वर्क करेक्टा प्रो इन शाप फर्स्ट वह पाती नम्ब अन्नो कड़क वन सो अन्ना कड़ पे वह पाती ब्रूस्ली मुटसेमिया शाप ब्रूस्ली फिश सेमिया
ஷாப் அப்படினு சொல்றாங்க அண்ணா பேர் வந்து ஜீவானா சோ இப்போ நம்ம அந்த ஷாப்ல போய்ட்டு அவங்க ஃபுட்ட வந்து நம்மட்ட வாங்கிக்கலாம் எல்லாரும் வந்து பாத்தீனா ஒரு ஷாப் தான் இங்க வந்து பாத்தீனா ரிவ்யூ பண்ணிருப்பாங்க டேஸ்ட் பண்ணிருப்பாங்க நம்ம இங்க இருக்கற ஒவ்வொரு ஷாப்போட ஃபுட்டையும் ஒண்ணா வாங்கி வச்சிட்டு சோ எது பெஸ்டா இருக்கு எது கன்க்ளூஷன் எது டாப்பா இருக்குன்றத வந்து நம்ம இந்த வீடியோல நம்ம பண்ண போறோம் வாங்க நம்ம இந்த ஷாப்ல எங்க இருக்கு நம்ம ஷாப் எக்ஸ்எம்யாக்குன வரலாறு இருக்குல பிரியாணிக்கு இருக்க மாதிரி எல்லா ஃபுட்க்கும் வரலாறு இருக்கு சோ நம்ம வெல்லூர் ஃபேமஸா இருக்கற முட்டை சேமியாவோட ஃபுட்டோட வரலாறு வந்து நம்ம தெரிஞ்சிக்கலாம் எல்லார்கிட்டயும் எங்க கேட்டு சோ அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணலாம் वांगा नम्बर कैशुअल फेस ना हाय ब्रो हाय ब्रो ओ नम्बर यू ड्राइवर्स यूट्यूब चैनल ट्राई पड़ा अब फुट अन्ना कड़ा पकड़े ब्रो इत वो वर्षा लाइन कड़ ओके ब्रो इन ना எக்ஸ்எம்யா வந்து இங்க வெல்லூர்ல மட்டும் தான் இருக்கா வெளியூர்லயும் இருக்குங்களா எங்க ஃபேமஸ் இருக்குல நம்ம ஊர் நம்ம வேலூர்க்கான ஒரு தனி ஃபுட் ஆயிருக்கு ப்ரோ வேலூர்ல நம்ம ஒரு எக்ஸ்எம்யா வந்து தனியா இருக்கு இது எல்லாத்துக்கும் இந்த மீட்லாம் ஓனா இது பண்ணுங்க இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா போன் மசாலா எல்லாத்துமே அவங்களா ரெடி பண்ற மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரி இந்த மசாலா இந்த இடத்துல வந்து ரொம்ப இதுவா இருக்கு இந்த இடம் வந்து வேலூர்ல ஒட்டியும் அண்ணா கலையன்னா முட்டை சேமியா வந்து தான் இருக்கு வெல்லூர் வந்தாலே அண்ணா கலையன்னா முட்டை சேமியா வந்து தான் ஸோ எப்போ வந்தாலும் இருக்கும் டைமிங் டைம் 12 மணி வரைக்கும் டைம் 12 மணி வரைக்கும் இருக்கும் அதோட வீடியோ போடலாமா வாங்க செஞ்சுடலாம் போய் அப்படி சொல்லுங்க என்னன்னு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆயில் போடுங்க நீ ஏளி ஏளி ஆயில் போறீங்களா அவங்க இதா அப்பற வெங்காயம் நல்லா பிரீட்டி ஆகும் அது தக்காளி ப்ரோ அது தக்காளி போறதுக்கு முன்னாடி ஃபுல்லா ஆனியன் मेन சேமியாவை நீங்க ஸ்பெஷலா மேட் பண்ணீங்களா ப்ரோ நீங்களே செஞ்சு எடுத்து வந்தீங்களா இல்ல எல்லாமே ஓனா நாங்களே செஞ்சு எடுத்துக்கோம் ஓகே ப்ரோ அண்ணன கடைக்கு யூஸ் பண்ணீங்க அவங்க ஓனா செஞ்சு எடுத்து நாங்களே செஞ்சு எடுத்துக்கோம் மெயினே சேமியா ப்ரோ என்ன இருந்தாலும் யூஸ் பண்ணுங்க கண்டிப்பா ப்ரோ இது நம்ம ஊரே தவிர வேற எங்கெங்கலாம் இருக்கு ப்ரோ நீங்க போய் நீங்க எங்க வெளிய டிராவல் பண்ணி போயிருக்கீங்களா எங்க இருக்கு ஒரு அத்தை இருக்கு ப்ரோ அது ஒரு பக்கம் யாரு பக்கம் இருக்கு நம்ம இதுல வந்து பார்த்தா மெயின்ல பார்த்தா வேலூர் தான் ப்ரோ முட்டை சேமியால வேலூர் தான் வேலூர் குறிச்சான சுட்டேன சொல்லிரலாம் வேலூர் தான் நம்ம கண்டுபிடிச்சு நம்ம இது போடுறது அப்படி சொல்லலாம் ஆமா ப்ரோ இங்க 40 வருஷமா இருக்கு ப்ரோ கடை முட்டை சேமி இந்த இடத்துல வந்தாலே முட்டை சேமியா கடை தெரியற ஆளே கிடையாது எல்லாரும் இங்க தெரியும் அதான் முட்டை சேமியா இருக்கு இத்தனை மணி வெச்சி இருக்கு சொன்னாங்க மசாலா வந்து ஓன் மசாலா ப்ரோ நாங்களே ரெடி பண்ணிருக்கோம் மசாலா இது எதுமே அஜர மோட்டா இருக்கு கடை நாங்களே ரெடி பண்ணோம் ஈஸியா மேக் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கு. நம்ம வீட்லயே ட்ரை பண்ணலாமா இல்ல இந்த டேஸ்ட் வராதுங்களா? வீட்ல அவ்வளவு அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது ப்ரோ. மசாலா நம்ம ரெடி பண்ணதுக்கு போட்டுறோம். ஓகே ப்ரோ. அந்த யோர்கலி மசாலா எடுத்தீங்க வீட்ல கூட பண்ணலாம். ஆனா இந்த அளவுக்கு இதுவா இது பண்ண முடியாது. ஒரு 2 மினிட்ஸ் கூட இல்ல ப்ரோ டக்குன்னு ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம அண்ணா வந்தவனே சுட சுட வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எம்ஏ போட்டு கொடுத்துட்டாரு நம்ம ட்ரை பண்ணலாம் இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அது மாதிரி ஸோ எல்லா கடையிலும் நம்ம டேஸ்ட் பண்ணலாம் ஒரு 2 மினிட்ஸில் வந்தோம் ரெடி ஆயிடுச்சு ஸோ ஆனியன்ஸ் கூட கொஞ்சம் டொமேட்டோ போட்டு கொஞ்சம் ஆயில் அதில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயிலில்
மெயின் இன்கிரிடியன்ஸ் பார்த்தீங்கன்னா சேமியா. சேமியாவை கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு எக் எக் எடுத்து உடச்சி ஊட்டி மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல காரம் நல்ல டேஸ்ட்டில் கொடுத்து எக் சேமியா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கையில் இருக்கு, வேறு லெவல் டேஸ்ட்டு. பிரியாணியும் தோத்துரும் அந்த அளவுக்கு இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி என்னதான் ஃபுட்டு பிரியாணி பிரியாணி லவ்வர்ஸ் அப்படினாலும் அவங்கள வந்து எங்கள் ஊர் ஃபேமஸ் முட்டை சேமியா ஒரு வாட்டி ட்ரை பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க ஆஃப் ஆகிடுவாங்க. எல்லோரும் இங்கே வந்தால் முட்டை சேமியா மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, முட்டை சேமியா கூட மெயின் டிஷ்ஷே கலக்கி தான். கலக்கி வாங்கிட்டு கலக்கி கொஞ்சம் எடுத்து முட்டை சேமியா கூட பிசைஞ்சு சாப்பிடும் போதும் வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். அதுதான் இங்கே ஸ்பெஷலாக எல்லாமே ட்ரை பண்ணுவோம். சூடாக இருக்குது போட்டோம், செம்ம டேஸ்ட். ஒர்த்து நிறைய வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறது போதும் கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டாக உண்டு சட்டிலாக இருக்குது. அதே மாதிரி எல்லா கடையிலும் நம்ம என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது என்னென்ன இருக்குது எல்லாமே நம்ம ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணிட்டு எல்லா கடையிலும் ஒன்று ஒன்று வாங்கிப்போம், வாங்கிட்டு மொத்தமாக வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோழர் பகத் சிங் அவரோட கடையில் இருக்கோம். ஸோ அண்ணங்கிட்ட பேசுவோம். வணக்கம்ண்ணா, யூடியூபர் சேனல்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நம்ம இங்கே என்ன ஸ்பெஷல்னா, நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா நண்டு தொக்கு ஃபேமஸ் நண்டு தொக்கு ஃபேமஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் பொக்கடா கூட நல்லா. சரிங்கண்ணா, அப்போ மீன் பொக்கடா போட்டு ஒரு மீன் சேமியானா ஒரு நண்டு தொக்கு கொடுத்துருங்கண்ணா. இப்போ நம்ம எப்படி செய்கிறாருன்றதை நம்ம ஒரு வீடியோ பார்த்துடலாம். இப்போது அண்ணா நண்டு நண்டு தொக்கு செய்கிறாரு. நீங்கள் நினைப்பீங்க ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குமா, ஃபிஷ் ஃப்ரைலேருந்து எக் சேமியாலேருந்து கலக்கிலேருந்து நண்டு தொக்கு வரைக்கும் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்பீங்க. இங்கே நீங்கள் வந்துட்டிங்கன்னா எல்லா கடையுமே நம்ம கடை தான், ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ஸ்பெஷல் கூட வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எக் நண்டு கூட எக்கு போட்டு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்க போகுது நண்டு தொக்கு. இன்னும் பெப்பர்லாம் தூக்கலாம் போட்டு பண்ணும்போது வேற லெவல்ல டேஸ்ட் இருக்கும். இது எது கூட சேமியா கூட வச்சு தனியா வச்சு நம்ம அப்படியே தனியா சாப்பிடுவோம், அது நம்ம சேமியா போட முடியாது, அதனாலதான் தனியா இருக்கு. ஒரு நிமிஷம்